Hi friends, welcome back to my channel Glory Tamil Beauty Tips. Channel நீங்க first time பார்க்கறீங்கன்னா வீடியோ கீழ இருக்க ரெட் கலர் subscribe ஒரு click பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த bell button click பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு எப்பலாம் வீடியோ போடுறனோ அப்பலாம் உங்களுக்கு notification வரும். வாங்க friends வீடியோக்குள்ள போலாம். Friends நம்ம என்ன பார்க்க போறோம்னா நான் Purple ல இருந்து சில products நான் purchase பண்ணிருந்தேன். சோ அத பத்தின ரிவ்யூ தான் நீங்க பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். First பாத்தீங்கன்னா NYB ல இருந்து Runway ஓட matte lipstick with organic oil அப்படிங்கறது லிப்ஸ்டிக் வாங்கியிருந்தேன். நான் வந்து மொத்தம் 3 ஷேட் பிக் பண்ணியிருந்தேன். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்பர் 17 and 13 20 அப்படினு ஒரு 3 ஷேட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சோ இது உள்ள எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்றேன். சோ உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல NYB Runwayன்னு இது பண்ணிருக்காங்க. சோ இத பத்தின ரிவ்யூ உங்களுக்கு வேணும் அப்படினா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதோட ஸ்வாட்சஸ் and இதோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் கண்டிப்பா போடுறேன். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 175 rupees ன்னு போட்டுருக்காங்க. பட் நான் 88 rupeesக்கு இத பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா உங்களால நம்பவே முடியாது. இது அதெல்லாம் NYB பிராண்டுங்கிறது நல்ல பிராண்ட். சோ இவ்ளோ அஃபோர்டபிள் ரேஞ்ச்ல நமக்கு ஒரு லிப்ஸ்டிக் கிடைக்குதுன்னா கண்டிப்பா நம்ம இதுக்கு மூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் NYB ல இருந்து லிப் கிரையான் வாங்கினேன். ஆக்சுவலா நான் ஆர்டர் பண்றப்ப கூட தெரியல. ஆனா அது ரொம்ப குவாலிட்டிலாம் சூப்பரா இருக்கு. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதான் அந்த கேப் திறக்குது. சோ இது டிராவல் ஃப்ரெண்ட்லி தான். நம்ம எங்க போனாலும் நம்ம பர்ஸ்ல எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா அதோட கேப் லூஸா இருந்துச்சுன்னா இது சம்டைம்ஸ் இது உடையறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு. நான் 4 இது வாங்கியிருந்தேன். ஒரு இது வந்து 80 rupeesக்கு வாங்கினேன். அந்த லிப்ஸ்டிக் வந்து 88 rupeesக்கு வாங்கினேன். இது நாலுமே ஒரு இது வந்து 80 rupeesக்குன்னு வாங்கினேன். பட் இது ஒரிஜினல் MRP பாத்தீங்கன்னா 135 rupees. ஸோ ரொம்ப ஆஃபரில் ரொம்ப கம்மியாக கிடச்சிச்சு. அதுக்காக நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கியிருக்க ஷேட்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. நம்பர் 7, 29, 20 and 11. இதை பற்றின தனி ஸ்வாட்சஸ் அண்ட் ரிவ்யூ வந்து நான் தனியாக உங்களுக்கு போடுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NYBலேருந்து நான் ஒரு நெயில் பாலிஷ் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக நான் NYB நெயில் பாலிஷோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி என்னோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நான் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து மேலே வந்து கோல்டன் அப்படி ஒரு ஷைனிங்காக அந்த மாதிரி இருக்க ஒரு நெயில் பாலிஷாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் பிக் பண்ணியிருந்தேன். இதோட ஷேட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் தென் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைஸ் இதில் மென்ஷன் பண்ணல. பட் நான் பார்க்குறப்ப இது வந்து 100 rupees. நான் 75 rupeesக்கு இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 3. இது நெயிலில் வியர் பண்ணுறப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஸ்வாட்சஸ் வந்து நான் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே இதில் தான் இன்னொரு நெயில் பாலிஷ் பிக் பண்ணியிருந்தேன். இதோட ஷேடு வந்து 1. இதோட நெயிலில் வியர் பண்ண அதோட ஸ்வாட்சஸ் எப்படி இருக்கும் நான் சைடில் ஸ்க்ரீனில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இதுவும் சேம் 75 rupees தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் NYBலேருந்து அதே சேம் ரன்வே பிராண்டில் தான் வந்து கான்டூர் ஸ்டிக்ஸ் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த கான்டூர் நம்பர் பார்த்தீங்கன்னா 14. இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சேம் NYB ரன்வேன்னு அவங்க பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து புல்லட் லிப்ஸ்டிக் மாதிரி தான் இருக்கும். இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படி தான் உங்களுக்கு கான்டூர் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீமியாக இருக்கும். ஸோ ஈஸியாக பிளெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் வாங்கியிருந்தேன். இதை பற்றி நான் தனி ரிவ்யூ நான் உங்களுக்கு போடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 175 rupees. பட் நான் வந்து 117 rupeesக்கு இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நான் பர்பிள்லேருந்து ஒரு நெயில் பாலிஷ் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி என்னோட பர்பிள் ஹால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நெயில் பாலிஷ் போட்டுருந்துருவேன். அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப லாங் ஸ்டேவாக இருந்துச்சு. இப்போ நான் கூட அதை தான் வியர் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது இந்த ஷேடு வந்து. இதோட ஷேட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9. இதோட ஸ்வாட்சஸ் கூட நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 85 rupees நான் வாங்கினேன். பட் நான் மொதல் வாங்குறப்ப 65 rupees தான் வாங்கினேன். பட் இந்த வாட்டி 85 rupeesக்கு நான் வாங்கியிருந்தேன். பட் இதோட ஒரிஜினல் MRP பார்த்தீங்கன்னா 125 rupees. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா NYB ரன்வேலேருந்து ஆரஞ்சு கேரக்டர் வாங்கியிருந்தேன். இது வந்து ஷேட் 13. கான்டூர் வந்து ஷேட் 14 உங்களுக்கு. இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பிளாக் கலரில் புல்லட் லிப்ஸ்டிக் மாதிரி இருக்கும். இதுலேயும் ஷேட் இருக்கும் உங்களுக்கு 13 அப்படின்னு. உள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக இது ஆரஞ்சு கேரக்டர் தான். பட் இதை பார்க்குறப்பே எனக்கு டவுட் வருது. இதுவும் கான்டூர் ஸ்டிக்காக இருக்குமோ அப்படின்னு டவுட் வருது. அந்த மாதிரி தான் இருக்குது. பட் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுதான்னு எனக்கு தெரியலை. இது வந்து 13 இந்த ஷேடு வந்து. சேம் இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 175 rupees அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் நான் வந்து 117 rupeesக்கு இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேக் வைக்கிலேருந்து I love you too காஜல் வாங்கியிருந்தேன். இதில் நான் 2 இது பிக் பண்ணியிருந்தேன்.
ஆக்சுவலாக 2 பிக் பண்ணாலும் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 236 rupees நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் சிங்கிள் பீஸ் வாங்கியிருந்தீங்கன்னா 136 rupees. ஸோ அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா 100 rupees ஆகுதுன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் ஸ்டே குக்கி காஜல் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப லாங் ஸ்டேவாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ தான் ஃபங்க்ஷனல் போகிறோம்னா நம்ம அடிக்கடி நம்ம போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை போடுறதோட சரி, அதுக்கப்புறம் அது லாங் ஸ்டேவாக இருக்கும் நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை வாங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கிரே கலர் கேப் கொடுத்துருப்பாங்க. எப்போயும் இவ்வளோ நார்மல் காஜல் மாதிரி இங்கே பிளாக் கலரில் இருக்கும். அதே மாதிரி ஸ்டே குக்கி ஐ லவ் யூ டூ காஜல் அப்படின்னு இருக்கும். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ரிவ்யூ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் உங்களுக்காக போடுவேன் இதை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஸ்டே குக்கிலேருந்து மினி லிப்ஸ்டிக் வாங்கியிருந்தேன். அது ஆக்சுவலாக அதோட அப்பியரன்ஸ்க்காகவே நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட பிரிண்டிங்லாம் பார்த்திங்கன்னா அனிமல்ஸோட ஸ்கின் பிரிண்டிங்கில் இருக்குது. ஆக்சுவலாக அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேப்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது தீர்ந்து போனாலும் சரி, இதோட பத்திரமா அதோட பேக்கேஜிங் நான் எடுத்து வச்சுருப்பேன். இதுக்கு கீழேயே வந்து ஷேட் நேம், அதோட ஷேட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருக்குது. லாங் ஸ்டே லிப்ஸ்டிக் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணுங்கள். 4 லிப்ஸ்டிக் இதை நான் பிக் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இதை பற்றின ரிவ்யூவும் நான் போடுவேன். நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன் இந்த ரிவ்யூவில் நான் போடணும் அப்படிங்கிறதுக்காக. லிப்ஸ்டிக்கோட எம்ஆர்பி வந்து 199 rupees. பட் நான் வந்து பை 1 get 1 ஆஃபரில் வாங்கியிருந்தேன். அப்போ 199 rupees நீங்கள் டிவைடட் பை 2ன்னு போட்டுக்கிட்டால் தான் ஒரு லிப்ஸ்டிக்கோட ப்ரைஸ். ஓகேங்களா. அப்போ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் நம்மளுக்கு கிடச்சிச்சு. இதெல்லாம் ஆஃபர் டைமில் மட்டும் தான் கிடைக்கும். மற்ற நார்மல் டேஸில் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ ஆஃபர் டைமில் உங்களுக்கு இது எந்தெந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவையோ எடுத்து கார்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஆஃபர் வரப்போ கரெக்டாக நம்ம பிக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் மணி சேவ் ஆகும். பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்துக்கும் அவங்க வந்து குட் வைப்ஸ்லேருந்து ரோஸ் ஹிப் சீரம் வந்து எனக்கு ஃப்ரீ கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி வந்து இந்த ப்ராண்டில் வந்து நான் ரோஸ் ஹிப் சீரம் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். பட் அதுவே அவங்க எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இது நியூ மாடலாக இருக்குது. போன வாட்டி நான் வாங்கினதில் வந்து வேறு மாதிரி பாக்ஸ் இருந்துச்சு. இது வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க அவங்கள. இதையும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட். இதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு இதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேப்பரில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் நம்மளுக்கு கிடைக்கிது. ரொம்ப லாங் ஸ்டேவாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கீப் சப்போர்ட்டிங் மீ.